புரட்டாசி 4வது சனிக்கிழமை, அதாவது அமாவாசைங்க இன்னைக்கு. அதனால் ஒரு சைடு பால் வந்து காய வச்சுருக்கேன். மதியத்துக்கு சமையலுக்கு தான் பருப்பு கடையலான்னு சொல்லி துவரம்பருப்பு, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், சீரகம், அதுக்கப்புறம் தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சமாக பச்சை மிளகாய் எல்லாம் ஒன்றா போட்டு நல்லா ஒரு 3 விசில் வேக விட்டு எடுத்துருவேங்க. இது வந்து உப்பு பருப்புக்கு தான். நான் பச்சை மிளகாயெல்லாம் கொஞ்சம் சேர்த்துவோம். அப்புறம் பால் வந்து நல்லா காஞ்சிட்ருக்குது. இப்போ அதை காய வச்சு நல்லா எடுத்து வச்சுட்டு அந்த சைடு இட்லி ஊற்றுறதுக்காக இட்லி பாத்திரம் வச்சுருக்குறேங்க. இப்போ ஒரு சைடு வாழைக்காய் வந்து வேக வச்சுருக்கிறேன் மதிய சமையலுக்கு. இப்போ உப்பு பருப்பு நல்லாவே வெந்து வந்திருக்கு. இதை நல்லா மத்து போட்டு கடைஞ்சி எடுத்து வச்சிட்டோம்னா மதிய சமையலுக்கு வந்து உப்பு பருப்பு ரெடி ஆயிரும். நான் தாளிக்க மாட்டேன். இப்போ அந்த வாழைக்காயும் நல்லா தோல் சீவி இதை வந்து ஒரு பொரியல் மாதிரி தான் பண்ண போகிறேன். இன்றைக்கெல்லாம் ஒரு சிம்பிளான சமையல் தான். ஏன்னா மதியத்துக்கு மேலே கிரானம் வருதுங்கிறதுனால, சூரிய கிரானங்கிறதுனால இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் சிம்பிளாக தான் செஞ்சிட்ருக்குறேங்க. இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி கடையலுக்காக தக்காளி வந்து இதில் கட் பண்ணிகிட்ருக்குறேங்க. இது கொஞ்சம் தண்ணி மாதிரி கடைஞ்சி எடுத்துருவேன். இது வந்து இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இதுக்கு பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறையாவே போட்டுக்குவேங்க. அது போட்டு கடைசியாக தேங்காய் பூவெல்லாம் போடுவேன். அவ்வளோ நல்லாயிருக்கும். தேங்காய் நல்லா துருவி போட்டோம்னா நல்லாயிருக்கும். இது காலையிலைக்கு ஆயிரும். நைட்டுக்கு வந்து மிஞ்சிருச்சுன்னா நைட்டுக்கு டிஃபனுக்குமே நல்லா இருக்குங்க. இப்போ அது கடையலுக்காக குக்கரில் வந்து கடுகு, அதுக்கப்புறமா கொஞ்சம் காஞ்சது வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் வந்து சேர்த்திக்குவேன். அது நல்லா வெந்ததுக்கப்புறமா தக்காளி கட் பண்ணி வச்ச தக்காளியை போட்டு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதை மட்டும் போட்டு தண்ணியெல்லாம் விட வேண்டியதில்லை ஜாஸ்தி. அப்படியே நம்ம குக்கரை மூடி வச்சிடலாங்க. கொஞ்சமாக 1 கிளாஸ் மட்டும் நம்ம தண்ணி விட்டு அதை மூடி வச்சிட்டோம்னா நல்லா நம்மளுக்கு அந்த குலைவாக வெந்து வந்துடும். ஏன்னா அந்த தோலெல்லாம் வேகிறது வந்து கொஞ்சம் இப்போல்லாம் கஷ்டமாக இருக்குது. அதனால் அதுக்காக தண்ணி கொஞ்சம் ஒரு கிளாஸ் மட்டும் விட்டு வேக வச்சு எடுத்துட்டேங்க. இப்போ இதை நல்லா மத்தில் கடைஞ்சிக்கலாம். இப்போ இது வந்து ரொம்ப தண்ணியாக இருக்குது. இதில் கொஞ்சம் கடலை மாவு கலக்கி ஊற்றி நல்லா ஒரு 5 நிமிஷம் வேக விட்டு எடுத்தோம்னா சூப்பரான ஒரு இட்லி தோசைக்கு தக்காளி கடையல் ரெடிங்க. இது நல்லா தண்ணி மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக தேங்காய் பூ போட்டுக்கிறேங்க. பாருங்க, சூப்பரான தக்காளி கடையல் வந்து ரெடி ஆயிடுச்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இந்த இட்லி மேலே நல்லா அந்த தண்ணி மாதிரி ஊற்றி சாப்பிட்டா அந்த புளிப்பும் தெரியாது. ஏன்னா கடலை மாவு வந்து நம்ம கலக்கி ஊற்றுனதுனால அந்த புளிப்பு வந்து நம்மளுக்கு அவ்வளோக்கா தெரியாது. ரொம்பவுமே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அடுத்தது அரிசி வந்து மறுநாளைக்கு வந்து காஞ்சிபுரம் இட்லிக்காக அரிசி ஓடிட்டுருக்குதுங்க. இப்போ அந்த வாழைக்காய் இதுக்கு வறுவலுக்காக தேங்காய், சீரகம், மிளகு, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மல்லித்தூள் இதை மட்டும் சேர்த்து நல்லா அரைச்சி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறேங்க. இப்போ அந்த வாழைக்கால் இருக்கிற தோலை சீவிட்டு இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்க போகிறேன். இதுக்காக ஆயில் காய வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக கடுகு மட்டும் போட்டு அதுக்கப்புறமா இந்த மசாலாவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வரமிளகாய் வந்து ஒரு 4-5 காரத்துக்காக ஏற்கனவே பச்சை மிளகாய் வந்து அதில் போட்டிருக்கிறேன். பச்சை மிளகாய், சீரகம், வெங்காயம், கொஞ்சமாக தனியா தூள் எல்லாமே போட்டிருக்குது. இப்போ இந்தளவு தண்ணி விடாமல் நல்லா கெட்டியாக அரைச்சிக்கலாங்க. இப்போ இதை வந்து நல்லா விட்டுக்கலாம். இதுக்கு வெங்காயமே தேவையில்லை. இப்போ இது கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போனாங்க. இதுக்கு உப்பும் அந்த வாழைக்காய் அப்படியே சேர்த்திடலாங்க. கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா வாழைக்காய் பாதி வேக்காடு தான் வெந்திருக்குது. இப்போ இதில் தான் நல்லாவே வெந்து வரும் அந்த மசாலாவோட. ஆனால் ஒரு 2-3 நிமிஷத்தில் சீக்கிரமாக ஆயிரும். ஏன்னா அது பாதி வேக்காடு ஏற்கனவே வெந்துருச்சு. பாருங்கள், சூப்பரான வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.